சட்டப்படியான நான் வாட்டர்ஃபாலை பார்க்குது அந்த வேறு லெவல் சீன் உள்ள ட்ரெயின் ரோட்டில் ஒன்று எப்படி இருக்கு அது மாதிரி தான் நாங்கள் போனோம். ஸோ எக்ஸ்ப்ளோர் திரும்பியை ஃபாலோ பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்க. அந்த மாதிரி ட்ரெயின் எடுக்க போன தான் கேன்லேருந்து பதில் ட்ரெயின் எடுத்துக்கிட்டா அதுலேருந்து கலப்படைக்குள்ள டிக்கெட் எடுத்துக்குது. சரி கேன்லேருந்து 2 hour தேவைப்படும் கலப்பை ரயில்வே ஸ்டேஷன் போய் சேர்றதுக்கு. நீ போக்குள்ளேயே தண்ணி பொருள் சாப்பாடு வாங்கிட்டு போயிடுங்க. ஏன்னா அங்கே வாங்கக்கூடிய வசதிகள் நீக்காது. அங்கே அந்த வழியாக நம்ம ட்ரெயின் மாஸ்டர்கிட்ட மறக்காம ட்ரெயின் போதும் டைமை கேட்டு போங்க. ஏன்னா ட்ரெயின் மிஸ் ஆகினா வர ட்ரெயின் கஷ்டமாக போயிடும். அப்புறம் அங்கேருந்து அப்படியே ஹைக்கிங் பண்ணி போனால் கிட்டத்தட்ட ½ hour மேலே ஹைக்கிங் பண்ணி போக வேண்டிய வரும். அப்புறம் வாட்டர்ஃபால் போகிறதுக்கு போகல சின்ன என்ட்ரி டிக்கெட்டோட போங்க. என்ட்ரி டிக்கெட் எடுத்தீங்கடா அதுக்கப்புறம் அப்படியே உள்ளுக்கு போக வேண்டியது. உள்ளுக்கு போனால் சட்டப்படி வாட்டர்ஃபால் இந்த ஃபோட்டோ போன்ற வியூ நான் பார்த்துட்டு என் ஃபோட்டோஸ் எடுத்துக்கிட்டு காலை சாப்பிடக்குள்ள குரங்கு பிரச்சனையும் ஸோ கவனமாக தெரிஞ்சுக்க. அப்படியே நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்துட்டு ஃபன் பண்ணிட்டு ட்ரெயின் வர டைம் ½ hour வந்தேன்னு சொன்னா தான் நீங்கள் சரியான டைம் எடுக்க வாய். இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்க மறக்க எக்ஸ்பிளைன் திரும்பி ஃபாலோ பண்ணுங்க. ஃபுல் வீடியோ லிங்க் வேண்டாம் பயோல இருக்கு. எங்களோட வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பயோல இருக்கு. ஸோ ஜாயின் பண்ணி நிறைய அப்டேட் பெற்றுக்கொள்ளுங்க. சந்தேகம் பாய்.